புரியுது மேம். அதாவது அது வந்து அவங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு இது பண்ணுறோம்னா நம்ம ஒரு அவங்களே தேர்ட் ப்ரைஸ் அதை வந்து நீங்கள் கேட்கணும். அதுதான் பிரச்சனை. வீடியோ எடுத்து வைக்கணும். அதுக்காக நான் என்னோட மேலே எல்லாருமே வீடியோ 2 பேர் வீடியோ எடுத்தோம். அதுக்காக நான் வீடியோ எடுத்தால் இதுதான் காரணம். அது எந்த வேணும் காசு கொடுத்து நம்ம மாஸ்டர் நீங்கள் இங்கே பேசுங்க பாரு நம்ம பசங்க பாருங்க நல்லா கரெக்டாக சொல்லிட்டாங்க. 3 டைம் ஸ்ட்ரிக்டாக சொன்னார். ஃபஸ்ட்டு நிற்க வச்சு ஃபஸ்ட்டு செகண்ட் டே அப்படின்ட்டாரு. மீண்டும் மறுபடியும் ஸ்டாண்ட் போட்டு போயிருக்காரு. ஓகேன்னு ஸ்டாப்.